Hare Krishna, warm welcome for today's um, புக் ரீடிங் செஷன். நம்ம இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதம் 7வது கேண்டோ முதல் அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவிச்சுக்கலாம். இப்போ படிக்க போகிற ஸ்லோகங்களும் நல்லா புரிஞ்சுக்க வேண்டி ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியார்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्ण पदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। மாதாஜி ஒரு டவுட் இருக்குங்க மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. அஞ்சு வகையான முக்தி பார்த்தோம். சாயுஜ்ய முக்தி, சாலோக்கிய முக்தி, சாரூக்கிய முக்தி, சாமித்ய முக்தி, சாஸ்திரி முக்தி. அதுல சாமித்ய முக்தினா எப்படிங்க மாதாஜி? சாருக்கியனா அவங்க ரூபத்துல கலந்துடுறாங்க. கரெக்ட் மாதாஜி. இது சிசுபாலன் சிசுபாலன் சாயுஜ்ய முக்தி அடைஞ்ச. சாமித்ய முக்தினா எப்படிங்க மாதாஜி? இறைவனோட பொருள் ஏதோ சொன்னீங்க, அது எனக்கு சரியா புரியலைங்க மாதாஜி. சொல்றேன்.
அந்த மத்தாஜி அஞ்சையும் சொல்லிடுறேன். சாயுஜ்ய முக்தி. ஓகே. சரி. சாயுஜ்ய சரிங்க. முக்தியில கடவுளோடதுலயே வந்து அந்த ஆத்மா வந்து ஒன்றரை கலக்கும். நம்ம ஆத்மா இருக்கு இல்லையா, அந்த ஆமாங்க ஆத்மா மாதாஜி. வந்து கடவுள்க விட்டு பிரம்ம ஜோதி இருக்கு இல்லையா கடவுள்ல, ஆ. அதுல வந்து கலக்கிறது வந்து சாயுஜ்ய முக்தின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆ. இத வந்து பாத்தீங்கன்னா இம்பர்சனலிஸ்ட் அருவவாதிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் இந்த நிலைக்கு வந்து நான் கடவுளோடு இரண்டரை கலக்கணும்னு நினைப்பாங்க. பக்தர்கள் வந்து இதை விரும்ப மாட்டாங்க. ஓகேங்களா? சரி. இது பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். சாலோக்கியன்னா அவருடைய லோகத்துல நமக்கு இருக்கிறதுக்கு இடம் கிடைக்கும். நீங்க சாரூப்பிய கரெக்டா சொல்லிட்டீங்க. அவர் மாதிரியே ரூபத்தை நமக்கு கொடுப்பார். அவரே அதாவது நம்ம பிக்சர்ல நிறைய பார்த்திருக்கோம். 4 கை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, மகாவிஷ்ணு மாதிரியே இருப்பாங்க. ஒன்னே ஒண்ணு வித்தியாசம் என்ன, வட்சம் ஸ்ரீவத்சம் அவர் மார்பில் அவருக்கு மாத்திரம்தான் இருக்கும், நம்ம யாருக்கும் கிடைக்காது. அந்த முக்தி பெற்ற பக்தர்களுக்கு மாத்திரம்தான் கிடைக்கும். அது மாத்திரம் அவருக்கு தான் டிஃப்ரென்ஸ். ஆ. 4 கை கொடுப்பாரு, பட் அந்த ஸ்ரீவத்சத்தை வந்து அவர் கொடுக்க மாட்டார் யாருக்கும். ரூபத்தை ஆ. கொடுக்கலன்னா அந்த மணியை கொடுக்க மாட்டார். ம். சாமீபிய முக்தினா நம்ம கடவுள் கிட்ட இருந்தே சேவை பண்ண முடியும். ரொம்ப ஆ. பக்கத்திலே இருந்து சேவை பண்ணும். அதுதான் வந்து சாமீபிய. சாஸ்திரி அவருடைய ஐஸ்வர்யங்கள் என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நம்ம கையில இருக்கும், நமக்கு கொடுப்பார். சரிங்க மாதாஜி. இப்ப புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுதுங்க மாதாஜி. ஓகே. நம்ம இன்னைக்கு ஸ்லோகத்துக்குள்ள போலாம். நம்ம இன்னைக்கு வந்து 34வது பார்க்கணும் இல்லையா? நேற்று யுதிஷ்ட மகாராஜர் வந்து புக் இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க, 7வது கேண்டோ. யுதிஷ்ட மகாராஜர் ரொம்ப நல்லா கேள்வி கேட்டார். யாருக்கு ஞாபகம் இருக்கு, சொல்றீங்களா? சத்யபாமா மாதாஜி, நம்ம டெய்லி பாகவதம் கிளாஸ்க்கெல்லாம் ஜாயின் ஆறீங்க பாருங்க, அதே லிங்க் தான் மாதாஜி. தாரணேஸ்வரி மாதாஜி லிங்கே தான் இப்போ நம்ம மத்தியானம் யூஸ் பண்றது. 783 அதானே மாதாஜி? 7 சத்யபாமா மாதாஜி, ஹரே அவங்க கிருஷ்ணா தான் எனக்கு மாதாஜி. அவங்க தான் லிங்க் இப்போ கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு இப்போ அமிச்சேன். அது எப்பவுமே ஒரே லிங்க் தான் மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே மாதாஜி. ஸோ நேற்று என்ன கேள்வி கேட்டார் யுதிஷ்ட மகாராஜா, யாருக்காவது ஞாபகம் இருந்தா சொல்லுங்க, இந்த ஸ்லோகம் வர்றதுக்குள்ள. ரொம்ப அழகான 2 கேள்வி கேட்டிருந்தார். ம். இங்க இருக்கு பாருங்க மாதாஜி, நீங்க கேட்ட முக்தி பத்தி 5 நிலைகள். ஓகேங்களா? இன்னொரு மாதாஜி. ம். சாயுஜ்ய முக்தி. ஆ, இது சாயுஜ்ய, சாலோக்கிய, சாரூபிய, சாமீபிய, சாஸ்திரி. சரிங்க. இங்க வந்து நேற்று நம்ம இங்க தான் முடிச்சோம், 34 முடிச்சோம். இங்க 2 கேள்வி ரொம்ப அழகான கேள்வி. அது என்ன, யாரு வந்து முக்தி பெற்ற ஆத்மாக்கள் தான் விஷ்ணு பக்தரா இருந்து அவரு கூட இருப்பாங்க. யா யாரால அவங்களுக்கு வந்து சாபத்தை கொடுக்க முடியும்? ஓகேங்களா? அப்போ அது ஒரு கேள்வி. ஓகேவா? அதுக்கு அடுத்தது எந்த சாபம் வந்து அவங்கள வந்து தாக்கும்? ஓகேவா? ஸோ இந்த கேள்விக்கு வந்து அடுத்த ஸ்லோகத்துல வந்து பதில் சொல்ல போறாரு நாரதர் முனி. நான் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டுமா மாதாஜி இது? தமிழுக்கு போட்டுங்களா டிரான்ஸ்லேஷன்? சாரி. 35 ஸ்லோகம் தமிழ்ல பாட்டு. இருக்கு மாதாஜி. என்னங்க? ஆ, தமிழ்ல. ம். ஓகே. 35 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ம். தேகேந்திரியசு ஹினானாம் வைகுந்தபுரவாசினம் தேகே சம்பந்த சம்பந்தம் ஏதத் ஆக்யாதும் அர்ஹசி. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா தேகத்தை பத்தி சொல்றாங்க. தேகேந்திரியசு ஹீனானாம். அப்ப அது அங்க இருக்கக்கூடிய வைகுந்த லோகத்துல இருக்கக்கூடிய சரீரம் இருக்கு இல்லையா, இந்த பௌதிகமானதல்ல. இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய தேகம் தான் வந்து சம்பந்தத்துக்கு உரியது. ஏன்னா நம்ம பற்றுதல், இந்த கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பற்றுதல் இருக்கும். இந்த மாயைக்குள்ள இது என்னது நான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த கட்டுண்ட ஆத்மா. அதே வந்து முக்தி அடைந்த ஆத்மா, அதாவது வைகுண்ட வாசிகள், வைகுந்தபுர வாசினாம் சொல்றாங்க பாருங்க. வைகுந்தத்துல வாழ்றவங்களுடைய தேகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சரீரம் மாதிரி இல்லை, அது எல்லாமே ஆன்மீகமானவை. ஓகே. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ்
எப்படி அவங்களால ஒரு சாபத்தை ஏத்துக்கிட்டு இந்த உலகத்துல வர முடியும்னு சொல்லிட்டு யுதிஷ்ட மகாராஜா கேள்வி கேட்கிறார். இந்த கேள்வியை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஊர்ல நம்ம யாரையாவது அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒருத்தருடைய சாபம் எல்லாம் பலிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல எல்லாமே பாவப்பட்ட ஆத்மாக்கள், யாரு சபிச்சாலும் ஒண்ணுமே வேலை செய்யாது. ஆமாவா இல்லையா? ஆமாங்க. இந்த காலத்துல யார் சுத்தமா இருக்காங்க? அந்த காலத்துல வந்து தூய பக்தர்கள்லாம் இருந்தாங்க. இப்ப கண்ணகி எல்லாம் இருந்தாங்கன்னு எடுத்துக்கோங்களேன். கருப்பு கரசி அவங்க வந்து சாபம் எடுத்தாங்க. என்ன ஆச்சு? அப்போ நடந்ததுங்க மாதாஜி. இல்லையா? இப்போ இப்ப வந்து அப்படிலாம் இல்லவே இல்லை. ஹரே கிருஷ்ணா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பவர் இருக்கும் அவங்களுக்கு இல்லையா? ஏன்னா அவங்க வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல நிறைய இருப்பாங்க, பக்தி பண்ணிட்டு இருப்பாங்க. ஈவன் வந்து நம்ம பரீட்சித் மகாராஜாக்கு ஆஹ் அந்த முனிவருடைய பையன், சமிக்க முனிவரோட பையன் தானே சாபம் கொடுக்குறாரு. குட்டி பிராம பையனா இருந்தாலும் அவனுடைய சாபம் பலிச்சது இல்லையா? இல்லையா? அது மாதிரி அது மாதிரி இந்த கலியுகத்துல அந்த சாபம்ன்றதுக்கு வந்து அவ்வளவு அளவுக்கு பவர் இருக்காது, எஃபெக்ட் இருக்காது. ஓகேங்களா? இப்போ அவர் கேட்கிற கேள்வினா இந்த ஜட உலகத்துல இப்பயே பவர் இல்லை. ஓகே, இது ஒரு சைட்ல வச்சுக்கலாம். இப்போ அவர் கேள்வி கேட்கறது ஆன்மீக லோகத்துல இருக்கக்கூடிய வைகுந்த வாசிகளுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாதிரி ஜட உடல் அல்ல. அது எல்லாமே ஆன்மீகமானவை. வைகுந்த லோகத்துக்கு யார் போவாங்க? முக்தி பெற்ற சுத்த பக்தர்கள் தான் போவாங்க, இல்லையா? சோ எந்த ஒரு பௌதீக சம்பந்தமே இல்லாத இவங்களுக்கு எப்படி இந்த சாபம் வந்து பலிக்குது? அந்த சாபத்தை பழிச்சிட்டு எப்படி இங்க கீழே வராங்க? சாதாரண மனிதர்கள் மாதிரி இங்க ஏன் வராங்க? எவ்வாறு சபிக்கப்பட்டார்கள் என்பதை தயவு செய்து எனக்கு சொல்லுங்கன்னு சொல்றார். ஓகேவா? இந்த கேள்வி புரிஞ்சிச்சிங்களா? ஹரே கிருஷ்ணா. புரியுதுங்க மாதாஜி. எப்படி வந்து சாப்பிட்டு வந்து அப்போ வந்து வேலை செய்யுது அந்த மாதிரி கேக்குறாங்க. ஆ, எப்படி சாபம் கொடுக்க எவ்வாறு சபிக்கப்பட்டார்கள், அப்புறமா வந்து இங்க ஏன் வந்தாங்க, அதை எனக்கு சொல்லுங்க. இந்த பூலோகத்துல மேல இருந்து கீழே ஏன் வந்தாங்க அப்படின்னு கேக்குறார். ஓகேவா? சோ இதுக்கு வந்து இது பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கேள்வி. இது ஒரு சாதாரண கேள்வி அல்ல, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அப்புறம் சாதாரண மனிதனால இதுக்கு பதில் சொல்ல முடியாது. சோ நாரதர் முனி வந்து இதுக்கு வந்து சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அதுக்குதான் இந்த ஸ்லோகத்துல ஒரு வரி பாத்தீங்கன்னா லாஸ்ட் லைன், ஏதத் ஆஹ் ஆக்கியதும் ஹசி. ஏதத்துன்னு யாரு? ஒருத்தரால தான் இது வந்து சொல்ல முடியும். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நாரத முனி. ஓகேவா? சோ அதனால தயவு செய்து நீங்க இத வந்து அவரால் தான் சொல்ல முடியும், நீங்க சொல்லுங்கன்னு அப்படின்னு கேக்குறார். ஓகேவா? சோ இப்ப வைகுண்டத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் விஷ்ணுவுடைய கூட்டாளி, இல்லையா? அவங்க வந்து பகவான் கூட வந்து ஒரு சந்தர்ப்பம் வச்சிருக்கணும், அசோசியேஷன் வச்சிருக்கணும். ஆனா அவங்க வந்து நிலை வந்து உயர்ந்த நிலை, பரிசுத்தமான நிலை. ஓகேவா? இந்த பாயிண்ட் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். சோ அப்போ ஏன் கீழே வந்தாங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு வந்து நாரதர் பதில் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் வந்து இந்த உலகத்துல வந்து லீலை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய சக்தியை எடுத்துட்டு தான் வருவார். ஓகேங்களா? அதாவது இன்டர்னல் எனர்ஜின்னு சொல்றோம் பாருங்க, அந்த எனர்ஜி எடுத்துட்டு தான் அவர் வந்து ஆன்மீக சக்தி மூலமா தான் இங்க வருவார். ஓகேவா? வந்து அவதாரங்கள்லாம் பண்ணி நிறைய லீலைகள் பண்ணுவார். ஹரே கிருஷ்ணா. பண்ணுவார். அவர் எப்படி இறங்கி வராரோ அது மாதிரிதான் அவர்கிட்ட இருக்கக்கூடிய சகாக்கள் வைகுந்த வாசிகள் கூட பாத்தீங்கன்னா அவரு மாதிரிதான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? அதே போலதான் ஆஹ் அவருடைய கூட்டாளிகள் கூட ஆன்மீக சக்தி கொண்டு இந்த பூலோகத்துல வராங்க. சோ கடவுள் எப்படியோ அவருடைய கூட்டாளிகளும் அப்படியே. ஓகேங்களா? அது நம்ம எப்பயுமே கூட்டாளிகளை வந்து நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே கூடாது. இந்த பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம சைத்தன்யா இப்ப ரீசெண்டா நடந்த அந்த சைத்தன்யா அவதரிச்சார் இல்லையா? அவதரிக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருப்பார், எனக்கு முன்னாடி நீங்க எல்லாம் போங்க, அத்வைத ஆச்சாரு ஸ்ரீவாஸ் நீங்க எல்லாம் போங்க அப்படின்னு சொல்லி அமைச்சிருப்பார், இல்லையா? சோ அவங்க எல்லாம் யாரு? அவரும் வந்து நித்திய பக்தர்கள். கடவுளுக்கு எவ்வளவு அளவுக்கு அந்த எட்டர்னிட்டி இருக்குதோ அவருக்கும் அது மாதிரி இருக்கு, அவங்களோட அசோசியேட்ஸ்க்கு இருக்குது. சோ அவங்க எல்லாருமே அவங்களுடைய அந்தரங்க சக்தியால தான் வராங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கடவுளுக்கு வந்து 3 சக்திகள் இருக்கு: எக்ஸ்டர்னல் எனர்ஜி, இன்டர்னல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜி. அதாவது தமிழ்ல சொல்லணும்னா ஆம், யாரா சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. எக்ஸ்டர்னல் எனர்ஜி, இன்டர்னல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜின்னு சொல்லிட்டு சக்தி, வெளிப்புற சக்தி, ஆ தடஸ்த சக்தியா? மார்ஜினல். தடஸ்த சக்தியா ஆமா. மாதாஜி? ஆ ஆமா. ஆ
ஓகே. இந்த மூன்று ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் எனர்ஜியோட தான் வெளியே வராங்க. ஸோ இவங்க செய்யக்கூடிய செயல்களோ ஒரு பொழுதுபோக்கோ வந்து பார்த்தீங்கன்னா மகாமாயால கவரப்படுவதில்லை. நம்மெல்லாம் மகாமாயால கவரப்படுறோம். அவங்க வந்து யாரால கவரப்படுறாங்க? யோக மாயால கவரப்படுறாங்க. இந்த 2 பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? யோக மாயால தான் கவரப்படுறாங்க அப்படின்றது. ஓகேவா? ஸோ இந்த உலகத்துக்கு ஜெயா விஜயம் வந்தான்னு வச்சுக்கோங்களேன், வந்தார்கள். ஓகே. பரமபுருஷ அவங்க ஏன் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விழல ஆக்சுவலி. அவருக்கு வந்து கடவுளுக்கு வந்து சண்டை போடணும்னு நினைச்சாரு. ஓகேவா? அவர் விருப்பப்பட்டார். அவரோட விருப்பத்தை நிறைவேறதுக்கோசம் தான் இந்த ஜட உலகத்துக்கு ஜெயனும் விஜயனும் வந்தார்கள். இந்த பாயிண்ட் கிளியர் ஆச்சுங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ் நோ? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புரிஞ்சிச்சுங்களா மாதாஜி இந்த பாயிண்ட்? புரிஞ்சது மாதாஜி. எதுக்காக ஜெயன் விஜயன் நீங்க வந்திருக்காங்க அப்படின்னு ஆ சொல்றீங்க. ஆமா. ஏன்னா கடவுளுக்கு வந்து சண்டை போடணும், அதுக்கு 2 பேர் வேணும். அவருக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க கிட்ட தான் வர முடியும். நம்ம கையில எல்லாம் அவரால் சண்டை போட முடியாது. நம்ம அவருக்கு முன்னாடி நிக்கிறதுக்கோ பார்க்கறதுக்கோ நம்மளுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை இல்லையா? அவரோட எட்டர்னல் அசோசியேட்ஸே இங்க வருவாங்க. அப்போ அவங்க கிட்ட வந்து அவர் வந்து லீலைகள் பண்ணுவார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தோம். அதாவது சாயுஜ்ய முக்தி அடைந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்கிட்ட பிரம்ம பிரகாசத்தில் பிரம்ம ஜோதியில வந்து இரண்டெல்லாம் கலப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே. ஸோ அப்போ இந்த முக்தி அடையணும்னா கூட அவங்க வந்து உடல் சார்ந்த கிருஷ்ணரின் உடல் சார்ந்து இருக்குது இந்த முக்தின்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த அருவவாதிகள் தான் அந்த அந்த நிலையை விரும்புவாங்க. தான் வந்து கடவுளோட சரியறை இருக்கணும்னு நினைப்பாங்க அருவவாதிகள். அவங்க தான் வந்து பிரம்மஜோதியில கலப்பாங்க. பட் அந்த நிலை வந்து நித்தியமானதான்னு கிடையாது. அவங்க தவறி விழுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கு. அவங்க மறுபடியும் விழுவாங்க. ஓகே. அதுக்கு சாஸ்திர என்ன சொல்லியிருக்குன்றது இந்த ஸ்லோகம் இருக்கு. யாராவது படிங்க மாதாஜிஸ் பிரபுஜிஸ். நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. படி மாதாஜி. हे निये नविताक्ष विमुक्तं मणिनास दिव्य अस्तभावात् अविद्युत पुत्तै आरुह्य कृच्छ्रेण परं पदं ददाश पट्टन्नि अधो नक्रुश नमत्रदा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. யார் ஒருத்த வந்து நான் வந்து ரொம்ப விடுதலை பட்டவன் அப்படின்னு நினைச்சுக்கிறானோ, பக்தி எதுவுமே பண்ணாம, ஹரே கிருஷ்ணா, பக்தி எதுவும் பண்ணாம அவன் வந்து நானும் விடுதலை பெற்றவன் நினைச்சுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து தப்பானவன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படின்னா அவனுக்கு வந்து பேசிக் பக்தி பத்தி என்னன்ற கான்செப்டே அவனுக்கு தெரியலன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து அருவவாதிகள், இம்பர்சனலிஸ்ட். ஓகேவா? ஸோ அவன் என்ன நினைச்சுக்கிறான், நான் கடவுளோட ஒன்றரை கலந்துட்டேன். ஸோ நான் வந்து உயர்ந்த நிலையில இருக்கேன்னு அவன் நினைச்சுக்கிறான். அதனால பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவன் என்ன பண்ணுவான், கீழே விழுவான். ஓகேங்களா? கண்டிப்பா இந்த ஜட வாழ்விற்கு மறுபடியும் திரும்பி வருவான். ஓகேவா? இந்த பாயிண்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் வந்து நம்ம அருவவாதத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஓகே. உருவ வழிபாடு வந்து நம்ம ஏத்துக்கணும். ஓகே. ஸோ இந்த பாயிண்ட் இருக்கு பாருங்க. அதிகாரப்பூர்வமா எல்லா வேதங்களிலும் வந்து சொல்லியிருக்குது. என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காங்க? ஜெயன் விஜயன் இந்த பூ உலகத்திற்கு வந்ததுக்கு காரணம் கடவுளுடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்கு. ஸோ அவங்க கடவுளுடைய கையில ஒரு பாத்திரமா இருக்காங்க. ஓகேங்களா? எப்படி யசோதா மாதா வந்து தாய் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டாங்களோ அது மாதிரி இந்த ஜெயன் விஜயன் வந்து அவருக்கு ஈக்குவலா சண்டை போடுறதுக்கு அவருக்கு வலிமையான ஆட்கள் வேணும் இல்லையா? ஸோ அதுக்கோசம் வந்து தான் ஜெயன் விஜயன் வந்தாங்க. எப்படி வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இரண்ய கஷிப்பும் இரண்யாக்ஷனும் வந்தாங்க சத்தியுகத்துல. அதுக்கு அடுத்தது ராவணன் கும்பகர்ணனா வந்தாங்க. எந்த யுகத்துல? திரேதா யுகத்துல. மூன்றாவதா துவாபர யுகத்துல கிருஷ்ணர் இருக்கும்போது சிசுபாலனும் தண்டவக்கரனும் இந்த 3 அவதாரம் எடுத்துட்டு வந்தாங்க. ஓகேங்களா? சோ இறைவன் அவர் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா கொண்டார். ஃபர்ஸ்ட் இந்த 3 அவதாரத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல 2 அவதாரத்துல வந்து அசுர குலத்துல பிறக்குறாங்க. 3வது அவதாரத்துல கொஞ்சம் ப்ரொமோஷன் ஆயிருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா சத்திரிய குடும்பத்துல பிறந்திருக்காங்க. ஓகேவா? ஏன்னா கிருஷ்ணனுக்கு ரிலேட்டிவ்ஸா வராங்க இல்லையா? ஸோ இந்த பாயிண்ட் புரிஞ்சுட்டு ஸோ இந்த கூட்டாளிகள்லாம் வந்து கடவுளுடைய ஆசையை நிறைவேறத்துக்கு சேவை செய்யறதுக்கு தான் இந்த உலகத்துல வந்தாங்க. இங்கேயும் வந்து அவருக்கு சேவை தான் செய்யறாங்க. ஓகேவா? ஸோ இங்க ஒரு வார்த்தை யூஸ் பண்றாங்க,
அஸ்ரத்யேய இவாபதி. அஸ்ரத்யேய இவாபதி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா த சர்வெண்ட் ஆஃப் லார்ட். இது இது வந்து இறைவனுடைய வேலைக்காரன். சேவர்கள் வந்து வைகுண்டத்திலிருந்து வீழ்ந்தார்கள் என்பது நம்பி நம்ப முடியாததாக இருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஓகேவா? ஓகே. ஸோ ஏன் வந்தாங்கன்றத வந்து இப்போ வந்து நாரதர் வந்து பேசுறார், விளக்க போறார். ஓகேவா? யாராவது ஒருத்தங்க ஸ்லோகம் வாசிங்க, டேர்ன்ஸ் எடுத்து வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி யாராவது படிங்க, படிக்காதவங்க படிங்க. ஹரே ஏக ஹரே கிருஷ்ண नारद ஹரே उवाच கிருஷ்ண एकादा प्रद्मनाः पुत्रा विष्णुलोकं यतृच्छया सनन्दनादयो जग्मुष्कारन्तो भुवनत्रयं हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ என்ன சொல்றாரு நாரதர் வந்து ஒரு சமயத்துல ஏகாத பிராமண புத்திர. பிராமண புத்திர பிரம்மாவுடைய பசங்க. அவங்க யாரு? 4 பேர் இல்லையா? அந்த 4 பேர் யாரு? சனகன், சனத்தனன், சனாதனன், சனத்குமார்கள். இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ஆஹ் உலகத்துல வந்து உலகத்துலயும் வந்து தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவ்வளவு அளவுக்கு ஞானம் இருந்துச்சு. ஓகேவா? தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. தற்செயலா எங்க போனாங்க? விஷ்ணு லோகத்துக்கு போனாங்க. ஓகேவா? இது விஷ்ணு லோகத்துக்கு போனாங்க. இது ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே பஞ்சசாஷ் ஆயனார் பாகம் பூர்வேஷாம் அபி பூர்வஜாத் திம்பா திம்பாசக शिशुन् मत्वा वान् स्तौदन् प्रत्यष्ट प्रत्यष्टदम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாங்க? பஞ்சசத்தா. ஓகேவா? பஞ்சசத்துன்னு பஞ்ச என்னன்னா 5. 5 ஷாத். அதாவது 5 இல்ல 6 வயசு இருக்கு இந்த பசங்களுக்கு. ஓகேவா? ஆனா பார்க்கறதுக்கு வந்துதான் பொடி பசங்க. ஆனா யாரை விட பெரியவங்கன்னு பாத்தீங்கன்னா மரிச்சி இருக்காரு இல்ல, அவரை விட இவங்க வந்து மூத்த பசங்க பிரம்மாக்கு. ஓகேவா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிர்வாண குழந்தைங்களா போனாங்க. ஸோ இந்த 5 வயசு குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லை. அப்புறம் அது இல்லாம அவங்க வந்து முக்தி பெற்றவங்க. ஓகேவா? ஸோ அந்த விஷ்ணு லோகத்துக்கு கேஷுவலா போனாங்க. எப்படி நம்ம பசங்க வந்து வில்லேஜ்ல வந்து இந்த பம்ப் செட்ல தோட்டத்துல எல்லாம் திரிஞ்சிட்டு இருப்பாங்க இல்லையா? அது மாதிரி இவங்க எல்லா 3 லோகத்துக்கும் போயிட்டு கேஷுவலா விஷ்ணு லோகத்துக்கு போனாங்க. அப்போ யார் இருந்தாங்க? இந்த வாயில் காப்பார்கள் ஜெயன் விஜயன் இருந்தாங்க. இவங்க உள்ள போறாங்க. இந்த 2 பேரும் வந்து தடுக்கிறாங்க. இது ஏதோ சாதாரண குழந்தைங்கன்னு நினைச்சிட்டு அவர் தடுத்தாரு இல்லையா? உள்ள நுழையறதுக்கு இல்லப்பா, இப்போ விஷ்ணு வந்து பிஸியா இருக்காருன்னு சொல்லிட்டு விட மாட்டேன்றாங்க. ஓகே. ஆ அதுக்கு அடுத்த ஸ்லோகம் மத்வாச்சாரியர் சொல்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா மத்வாச்சாரியோட தாந்திர சாராத்துல வந்து ஒரு ஸ்லோகம் இருக்கு. இத படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது டிரான்ஸ்லேட் ஆல. யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. अधिकारा स्थिता सैव विमुक्ताश्च विविधजना विष्णुलोका स्थिता देशं वार वारसापडी योजना अधिकारा स्थितं मुक्तिं ஞாதம் பிரபனு வந்தி ச விமுக்தி அனந்தராம் தேசாம் வாரஸ்தாபதயோ நனோ திகேந்திரியாசு யுக்தாஸ்ய பூர்வம் பஸ்கான்னாதாயர் யுதா அஹிமானி தேசம் தேவை ஸ்வாத் ஸ்வாத்மோத்தாமிர் யுதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இதை நான் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மத்வாச்சாரியர் கொடுத்துருக்கிறது ரொம்ப சிம்பிளா இருக்கு. அந்த பொருள் ஸ்லோகம் வந்து ரொம்ப பெருசா இருக்கு நமக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய விஷ்ணுவோடைய கூட்டாளிகள் வந்து பாத்தீங்கன்னா சாபத்தால இங்க வந்தா கூட ஓகே, அவங்க விடுதலை பெற்ற உடனே அவங்களுடைய ஒரிஜினல் ஃபார்ம் லிபரேட்டட் ஃபார்முக்கு எப்படி வைகுந்த லோகத்துல அவங்க உருவம் இருந்துச்சோ அந்த உருவத்தை எடுத்துடுவாங்க. ஓகேங்களா? அதுல வந்து எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஓகே. அவங்க எப்பவுமே
இதன் பொருள் என்ன சொல்றாங்கன்னா, வைகுந்த வாசிகள் வந்து இந்த பூலோகத்துக்கு வந்தா கூட கடவுள் எப்படி வந்து டிரான்சிடென்டல் பாடி வச்சிருக்காரு இல்லையா, அவருடைய உடலுக்கு ஆத்மாக்கு வித்தியாசமே இல்லை. அது மாதிரி அவங்களுடைய கூட்டாளிகள் கூட இங்க வந்தாங்கன்னா கூட சாபத்தால ஏதோ வந்தாங்க கூட அவங்க முக்தி பெற்ற ஆத்மாக்களா தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, லிபரேட்டட் சோல்ஸ். அது சாபத்தாலும் சரி வரத்தாலும் எதா வந்தாலும் சரி அவங்களுக்கு என்னது, இந்த பௌதீக உலகத்தால வரக்கூடிய மாசு வந்து அவங்கள வந்து தொடவே தொடாது, மாசுபடாதவர்களாக இருக்கிறார்கள். ஓகேங்களா? இந்த ஜட உலகத்துக்கு ரோல் பிளே பண்றதுக்கோசம் இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நம்ம ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் வந்து ஒரு ம், வேஷம் போடணும், நாடகம் ஆடணும்னு நம்ம போய் வேஷம் போட்டுப்போம் இல்லைங்களா, வந்த பிறகு வேஷத்தை கலைச்சிட்டோம், அப்ப நம்மளே தானே இருப்போம். அது மாதிரிதான் இந்த ஜட உலகத்துக்கு வராங்க. அந்த லீலைக்கோசம் இந்த உடலை தரிக்கிறாங்க, அசுர உடல் மாதிரி. போன பிறகு அவங்க ரூபத்தையே தரிச்சுக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து நாரத முனி வந்து பதில் சொல்றாரு. மறுபடியும் கண்டினியூ பண்றாரு. 38வது ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. அஷபன் குவிதா ஏவாம் யுவாம் வாசம் ந சார்ஹத ரஜஸ்தமோபியாம் பிரகிதே பாதமூடே மதுஸ்விஷா பாபிஸ்தம் ஆசுரிஷ் அவ்யாதஷ்டா யோனிதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாரு, இந்த பசங்க கோவப்பட்டுட்டாங்க அந்த 4 பேர். அதுல வந்து சனாதனா என்ன சொல்றாருன்னு, இந்த ரஜஸ் தமஸ் இருக்கக்கூடிய பூலோகத்துக்கு நீ போய் பெற, யோனியில போய் பெற. அவ்யா தௌஷ்ட யோனிதா. யோனின்னா என்ன, ஒரு தாயோட கருவையில இருந்து பிறக்கிறது இல்லையா. சோ நீங்க 2 பேரும் முட்டாள்கள். நீங்க ஏன் உங்களை போய் யார் இந்த இடத்துல வந்து வாயிற்காவலனா வச்சது, நீங்க இன்னும் வந்து அறியாம ஜடகுணத்துல தான் இருக்கீங்க. அப்படின்னு சொல்லிட்டு சாபத்தை கொடுக்குறாங்க. நீங்க போங்க கீழேன்னு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க உங்களுக்கு எந்த ஒரு தகுதியுமே இல்லை இங்க இருக்கிறதுக்கு. மது மதுவாசம், அதாவது இங்க மதுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்கு ஒரு பெயர் இருக்கு இல்லையா. மது மது விஷரின் தாமரை பாதங்களில் நீங்க தங்கறதுக்கு தகுதியே இல்லை. உடனடியா நீங்க போயிட்டு எங்க பாருங்க, அசுர குலத்துல போய் பாருங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சாபத்தை கொடுக்குறாங்க. ஓகே, உடனே, இமிடியட்லி. ஓகே, ஆசுரிஷ். ஓகே, ஆசுரிம் யோனிஹி. ஓகே, இங்க இருக்கு பாருங்க, ஆசுரிஷ் யோனிஹி இல்லவா, போய் பாருங்கன்னு அவங்க சாபம் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் மாதாஜி. மாதாஜி பிரபுஜி யாரா படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. ஏவம் சப்தௌ ஸ்வ ஸ்வபவனாத் பதந்தௌ தௌ கிருபாலுபிஹ ப்ரோக்தௌ புனர் புனர் ஜன்மபிர்வாம் த்ரிபிர் லோகாய கல்பதாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஜெய விஜயனை வந்து சபிச்சிட்டாங்க இல்லையா அந்த சனக்கர்கள். அப்புறம் வந்து அவங்க மேல ரொம்ப கருணையும் காமிக்கிறாங்க. ஓகேவா, என்னப்பா நீங்க வந்து 3 பிறவி மட்டும் போயிட்டு அங்க இருந்துட்டு திரும்பி வந்துடுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா, ஸோ 3 வருஷத்துக்கு 3 பிறப்புக்குள்ள அந்த டைம் வந்து சரியா போயிடும், நீங்க போயிட்டு திரும்பி வந்துடுங்க, உங்களுடைய ஆக்சுவல் பொசிஷனை எடுத்துக்கோங்கன்னு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா. ம். ஒரு இது சொல்லும் போது என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த இந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அகங்காரத்தினால மழை பெய்ய வச்சான். அப்ப கிருஷ்ணர் வந்து அவனுடைய தவறான அகங்காரனை வந்து கண்டிக்கணும்னு சொல்லிட்டு கோவர்தன லீலை பண்ணார் இல்லையா. அவருக்கு வந்து அட்வைஸ் கொடுத்து அனுப்பார். அகங்காரம் வேண்டாம், உனக்கு மேல ஒரு சுப்ரீம் நான் இருக்கேன்றதை நீ என்னைக்கும் தெரிஞ்சுக்கோ, போ உன்னுடைய ராஜ்யத்துக்கு போயிட்டு நீ எப்பயும் போய் அரசாண்டுட்டு உன்னுடைய இந்திரலோகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அவர்கிட்ட இருந்து எதையும் பறிச்சுக்கல. கடவுளுடைய தன்மை எப்படி இருக்கோ, கடவுளுடைய பக்தர்கள் இந்த சனத்குமார்கள் கூட பாருங்க, தப்பா பிஹேவ் பண்ணாங்க, ஒரு தண்டனை கொடுத்தாங்க, வா நீ மறுபடியும் உன்னோட நிலையிலே இரு, அவங்கள தள்ளி விட்டு அந்த இடத்த எடுத்துக்கல இல்லைங்களா. அந்த பாவம் சுபாவம் ஒரு உயர்ந்த பாவம் இல்லையா. யூஸ்வலா என்ன பண்ணுவாங்க, யாராவது ஆஹ் அவங்கள வீட்டை விட்டு அமுச்சு விட்டுட்டு அந்த இடத்த வந்து அவங்க ஆக்கிரமிச்சுப்பாங்க இல்லையா. அந்த முரட்டு சுபாவம் இவங்க கையில இல்லை. இவங்க எல்லாம் வைஷ்ணவர்கள்ன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். தூய பக்தர்களுடைய குவாலிட்டிஸ். ஓகே, 40 படிங்க மாதாஜி. ஜஜ்னா தஜ் ஜஜ்நாதே தௌ திதே புத்ரௌ தைத்ய தானவந்திதௌ ஹிரண்ய கசிபுர் ஜேஷ்டோ ஹிரண்யாக்ஷோ நுஜஸ்ததஹ
ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ வந்து இவங்க வந்து சாபம் குடிச்சிட்டாங்க. ஸோ சாபம் கொடுத்த உடனே எங்க போய் பிறக்குறாங்க? திதி ஃபர்ஸ்ட் வேர்ட்ல இருக்கு, லைன்ல இருக்கு பாருங்க. திதிக்கு வந்து புத்திரனா பிறக்குறாங்க. ஸோ யார் வந்து ஜேஷ்டா? பெரிய பையன் பேர் என்ன? இரண்ய கஷிப்பு. ஓகேவா? சின்னவன் பெயர் வந்து இரண்யாக்ஷா. ஓகே. ஸோ சின்னவன் இரண்யாக்ஷா. நமக்கெல்லாம் இந்த ஸ்டோரி தெரியும். அதாவது கஷ்யப்பன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா? அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தித்தின்னு ஒரு மனைவி இருக்காங்க. ஒரு அதித்தின்னு ஒரு மனைவி இருக்காங்க. அதிதிக்கும் கஷ்யப்பருக்கும் பிறந்த குழந்தைகள் எல்லாம் தேவர்கள், நற்குணத்துல இருக்கிறவங்க. திதிக்கும் கஷ்யப்பருக்கும் பிறந்த குழந்தைகள்லாம் பாத்தீங்கன்னா அசுரர்கள். ஓகேங்களா? சோ இந்த பாயிண்ட் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த திதி வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, கஷ்யப்பர் வந்து ஒரு சந்தியா காலத்துல வந்து பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து போய் பேசுறாங்க. இது மாதிரி நம்ம என்னோட அக்காவுக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு இல்லையா, அது மாதிரி எனக்கும் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாரு. அப்போ வந்து அவங்க சொல்றாரு, இந்த சமயம் வந்து சரியான சமயம் இல்லாம, இந்த சமயம் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, நான் பூஜையெல்லாம் முடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்ன பண்றாங்க, ரொம்ப வற்புறுத்துறாங்க. மறுபடியும் சொல்றாரு, ஒரு கொஞ்ச நேரம் இரு, நான் வரேன் அப்படின்றாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிவன்லாம் போற நேரம், வேண்டான் அப்படின்னு சொல்றாரு. அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய புலன்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம ரொம்ப வந்து கீழ்நிலையா பிஹேவ் பண்றாங்க. அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சி இழுக்கிறது அதெல்லாம் வந்து. ஸோ அதனால அவருடைய ஆசை, அந்த அம்மாவோட ஆசையை நிறைவேறதுக்கோசம் அந்த செயலில் ஈடுபடுறார். ஈடுபட்ட பிறகு அந்த திதிக்கு வந்து தான் செஞ்ச காரியம் வந்து தப்புன்றது வந்து தெரிய ஆரம்பிக்குது. அப்போ வந்து என்னடா தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்துறாங்க. போய் அவர்கிட்ட போய் இவர் வந்து போயிட்டு குளிச்சுட்டு மறுபடியும் தன்னோட பூஜையில வந்து உட்காந்துப்பார். ஸோ ரொம்ப வருத்தப்பட்டு உட்காருவாங்க. ஆமா, நீ பண்ண செயலுக்கு வந்து அசுர குலத்துல அசுர புத்தி இருக்கக்கூடிய குழந்தைங்க பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இது ஏதாவது பண்ணுங்க என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, அப்படி உன்னோட குலத்தில் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வேணும்னா உன்னுடைய பேரை வந்து ஒரு பக்தனா பிறப்பான், இதை வந்து வேற எதையுமே மாற்ற முடியாது, இதுக்கு இதுதான் சொல்யூஷன் சொல்லிடுறாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா அசுரன் குழந்தை பிறந்தான்னு வச்சுக்கோங்களேன், உலகுக்கு கேடு. அப்புறம் வந்து கடவுளால் கண்டிப்பாக கொல்லப்படுவான் இல்லையா? அந்த அம்மாவுக்கு அதுவும் தெரிஞ்சிச்சு. ஸோ என் குழந்தைங்கள்லாம் வந்து வெளியே வந்துட்டு கடவுள் வந்து சீக்கிரம் விஷ்ணு கொன்னுடுவார் இல்லையான்னு சொல்லிட்டு 1000 வருஷம் பிள்ளைகளை வந்து வயிற்றுலே வச்சுட்டு இருந்தாங்க திதி. ஓகேங்களா? அப்போ வந்து இயற்கையில வந்து கொஞ்சம் பிரச்சனை எல்லாம் ஆச்சு, சூரியன் உதைக்கிறது அதெல்லாம். அப்போ தேவர்கள்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க விஷ்ணு கிட்ட. அதுக்கு பிறகு அந்த அம்மா வந்து அந்த 2 பசங்களை வந்து ஈண்டெடுப்பாங்க. ஓகேங்களா? ஓகே. ஜேஷ்டா பெரிய பையன் பேரு என்ன? ஹரே கிருஷ்ணா. இரண்ய கசிபு. இரண்ய இரண்ய கசிப்பு. ஓகே. இரண்ய கசிப்பை வந்து வதம் பண்றதுக்கு தான் யார் அவதாரம் எடுத்துட்டு வர்றது? நரசிம்மர். நரசிம்மர். இரண்யாட்சனை வதம் பண்றதுக்கு யார் வராங்க? வராக அவதாரம். ஓகேங்களா? வராக. வராக ஓகே. அவதாரம். இளையவனை வந்து ஃபர்ஸ்ட் கொண்டுறாரு, வராக அவதாரம். ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஸோ இதுல இருந்து டேக் ஹோம் மெசேஜ் என்ன? கால நேரங்களை வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? செய்யக்கூடிய செயல்கள், செய்யக்கூடாத செயல்கள், எந்த செயல்களுக்கும் வந்து ஒரு விலை. எவ்ரி ஆக்ஷன் ஆஸ் இட்ஸ் ரியாக்ஷன் இல்லைங்களா? விளைவுகள் இருக்கு இல்லையா? அந்த விளைவுகளை வந்து நம்ம செஞ்ச பிறகு ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி. நான் ஹரே படிக்கிற கிருஷ்ண மாதாஜி. படிங்க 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 மாதாஜி. அது அதோ ஹெர்னிய கசிப்பு கசிப்பூர் ஹிரினா சிம்ஹ ரூபினா ஹிரண்யாச்சோ தத்தாரோ விப்ரதா சௌகரம் வபுக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இங்க வந்து நம்ம சொன்னோம் பாருங்க, அதுதான் சொல்லியிருக்காங்க. அதோ ஹிரண்ய கஷிப்பூர். ஹிரண்ய கஷிப்பு வந்து ஹரினா, ஹரி வந்தாரு எந்த ரூபத்துல? சிம்ம ரூபத்துல வந்து அவரை கொன்னாரு. ஓகேங்களா? இரண்ய ஆக்ஷனை வந்து என்ன வடிவத்துல வந்தாருன்னு பாத்தீங்கன்னா சௌகரம். சௌகரம்னா என்னன்னா பன்றி வடிவம் இல்லையா? பன்றி வடிவத்துல வந்து கொன்னாருன்றத சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நரசிம்மர் தேவர் தோன்றதை நம்ம இந்த புராணத்துல பார்க்க போறோம். ஓகேவா? இரண்ய கசிப்பு இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இரண்ய கசிப்பு வந்து ஆஹ் நரசிம்ம அவதாரம் என்ன கொல்ல போறாரு. இரண்ய ஆக்ஷன் இருக்கா இல்லையா, அவன் என்ன பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூமி தாய் இருக்காங்க இல்லையா, அந்த பூமியை எடுத்துட்டு போயிட்டு கர்ப்போதக கடல்ல வந்து போட்டுடுறான்.
ஓகேவா? ஸோ கர்ப்போதக கடலை வந்து வீட்டு போட்டுறாரு. அப்போ பிரம்மா வந்து யோசிக்கிறாரு, என்னடா நம்ம பூமியை வந்து மிதக்க வச்சுட்டு இருந்தோம், இப்ப வந்து ஆஹ், கர்ப்போதக கடல்ல அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபில்தி மெட்டீரியல், அதாவது ரொம்ப அழுக்கு சேறு சகதியா இருக்கும் இல்லைங்களா? நம்ம வந்து நதி இது கரையெல்லாம் பார்க்கும்போது மேலே தண்ணி இருக்கும், கடல்ல வந்து கீழே வந்து சேரும் புழுதியுமா இருக்கும் இல்லைங்களா? அந்த இடத்துல இவன் வந்து போட்டுடுறான் இரண்யாக்ஷன். ஓகேவா? பிரம்மா உட்காந்துட்டு எல்லா தேவர்களும் சொல்றாங்க பிரம்மா கிட்ட. அப்ப வந்து பிரம்மா யோசிக்கிறாரு, என்னடா பண்றது நானு அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இந்த பூமி தாயை வந்து அந்த மண்ணுல இருந்து நான் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆழமா தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவருடைய மூக்கு இருக்கு இல்லையா, அந்த மூக்கத்துல இருந்து ஒரு வடிவம் வருது, ஒரு சின்ன பன்றி வடிவம் வருது, டிரான்சிடென்டல் பாடி, திவ்யமான ஆன்மீக உடல்னு வச்சுக்கோங்களேன். அந்த வடிவத்துல வர்றாரு அவரு. அவர் பாத்தீங்கன்னா இந்த கை விரல் சைஸ் இருக்கு இல்லையா, அதுல மேல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு சின்னதா தான் வர்றாரு. ஓகேவா? வராரு. அப்புறம் பாத்தீங்கன்னா வெளியே வந்த உடனே ரொம்ப பிரம்மாண்டமா பெரிய வடிவம் எடுத்துடுறாரு. அதாவது பூமியில இருந்து ஆகாயம் வரை பெரிய அளவு எடுக்கிறார். ஓகேங்களா? ஆகாயம் அவ்வளவு அளவுக்கு பெரிய வடிவம் எடுத்துக்கிறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பன்றி வடிவத்துக்கு என்ன ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஏன் எடுத்தாருன்னு, பூமி வந்து பாத்தீங்கன்னா சகதியில இருக்கு, அதை எடுக்கணும்னா சாதாரணவங்களால முடியாது இல்லையா? சோ பன்றிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு என்ன திறமை இருக்கு, எந்த திக்குல வேணாலும், எங்க அதாவது களிமண் எங்க இருந்தாலும் அதுக்குள்ள போறக்கூடிய சக்தி திறமை இருக்கு, மோப்ப சக்தி இருக்கு. இதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா வராக அவதாரம் எடுத்துட்டு வர்றது. அப்புறம் பாத்தீங்கன்னா ப்ளூட்டோல போட்டிருப்பாங்க மாதாஜி, இது நம்ம பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோல படிச்சிருக்கோம். ப்ளூட்டோ இதுல போட்டிருப்பாரு எர்த்து. ஓகேங்களா? சோ அங்க போயிட்டு எடுத்துட்டு வர்றாரு. அவர் போகும்போது அந்த டிஸ்கிரிப்ஷன் எப்படி கொடுக்குறாருன்னு பிரபுபாதா பாத்தீங்கன்னா, அந்த பெரிய கடல், இது பிரம்மாண்டமான ரூபம் வந்து அந்த கடலுக்குள்ள போது, கடல் வந்து அழுமா. ஏன்னா அவ்வளவு அளவுக்கு அவருக்குரிய பன்றிக்குல வந்து முள்ளெல்லாம் இருக்கும். ஓகே, உடம்புல அவர் அவ்வளவு ஷார்ப்பா போறது வந்து ஒரு அம்பு துளைக்கிற மாதிரி இருந்துச்சாம். அந்த கடல் வந்து பிரார்த்தனை பண்ணும், என்ன தயவு செய்து ரெண்டா பண்ணிடாதேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ப்பா உள்ள போயிட்டு அந்த பூமியை எடுத்துட்டு வருவார். ஓகேங்களா? அப்புறம் வந்து இரண்ய இரண்யாட்சனை வந்து வதம் பண்றார். இந்த இரண்யாட்சனை வதம் பண்ண பிறகுதான் இரண்யகசிப்பு என்ன நினைக்கிறான், ஹரி வந்து என்னோட குல எதிரி, எங்க தமையனை வந்து கொன்னுட்டாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து என்ன ஆகும், பயம் வரும். மரணத்துக்கு மேல ஒரு பயம். அப்புறம் இவன் என்னோட குல எதிரின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயத்த அவர் நினைக்கிறார். ஓகேங்களா? ஆ, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆ, நெக்ஸ்ட் 42. படிக்காதவங்க படிங்க ரொட்டேஷன்ல. हरे कृष्ण माताजी। हिरण्यकशिपु पुत्रं प्रहलाद केशव प्रियं जी जी कांजूर अको अकारोन्नाना यादना मृत्यु हेदवे। हरे कृष्ण ஹரே माताजी। கிருஷ்ணா. சோ இங்க பாத்தீங்கன்னா ஹிரண்யகசிபுடைய புத்திரன் யாரு, பிரகலாதன் இல்லையா? பிரகலாதன். ஓகே. சோ இந்த பிரகலாதன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கான், என்ன மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்கான், கேசவன் ஹரிக்கு பிடித்தமான வேலையை பக்தியை பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? அவனுக்கு ஏன் அந்த ஞானம் வந்துச்சு, அவங்க அம்மா கையாது வயிற்றுல இருக்கும்போது நாரத முனி சொன்னதெல்லாம் அவர் தான் ரொம்ப நல்லா கேட்டுக்கிட்டாரு அவங்க அம்மாக்குன்னா இல்லையா? அவங்க அம்மா வந்து சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க அந்த குடியில உட்காந்துட்டு. சோ அவரை கொல்றதுக்கோசம் மிருத்யு கேது, லாஸ்ட் லைன் இருக்கு பாருங்க, அவரை வந்து டார்ச்சர் பண்றார். ஓகே, அவங்க அப்பாவே வந்து தன்னுடைய பிள்ளைய வந்து டார்ச்சர் பண்றாரு. எங்கேயாவது இதை கேள்விப்பட்டிருக்கோமா? ஏன் தெய்வீக குழந்தை, அழகான குழந்தை, அதை போய் யாராவது கொல்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்களா? பட் இந்த இரண்யா கசிப்பு வந்து ட்ரை பண்றார் அவனை கொல்றதுக்கு. ஓகேவா? ஆ, ஹரே கிருஷ்ண மாதாஜி. 43. तं तं सर्व तं सर्वभूतात्मा भूतात्मा भूतं प्रसन्नं नाम दर्शनं भगवद्तेजसा परस्तं नासक्नात् गन्तुम् उदयामय. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பரமாத்மா சர்வ பூத ஆத்மா
பூதானா. கடல் வந்து பாத்தீங்கன்னா எல்லா உயிர் வாழினங்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த சாப்டர்ல ஆரம்பிக்கும் போது என்ன பார்த்தோம்? கடல் வந்து பாராபட்சம் இல்லாதவர், அவருக்கு யாரும் நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை. நம்ம குறைபாட்டால அவரை வந்து குறையா சொல்லிக்கிறாங்க இல்லையா மனிதர்கள். அவர் பாராபட்சமற்றவர். ஓகே, அவர் பரமாத்மா. அப்புறம் வந்து எல்லா விஷயத்திலும் வந்து நிதானமா இருக்கிறவர், அமைதியாவும் இருக்கிறவர், எல்லாருக்கும் சமமானவர். அப்படிப்பட்டவர் வந்து சிறந்த பக்தரான பிரகலாதனை வந்து இவ்வளவு அளவுக்கு இம்சை பண்ண அவர் சும்மா விடுவாரா? இல்லையா? அவர் வந்து அவதாரம் எடுத்து வராரு காப்பாத்துறதுக்கு இல்லையா? சோ பல முயற்சிகள் செய்யறார். பின்வரும் இதுல வந்து நம்ம டீட்டெயிலா படிக்கலாம். என்னெல்லாம் பண்ணார். மலையில இருந்து தள்ளி விட்டாரு, நெருப்புல போட்டாரு, அப்புறம் வந்து விஷத்தை கொடுக்குறாரு, பாம்பை ஏவி விடுறாரு, யானையால மிதிக்க வைக்கிறாரு. என்ன பண்ணியும் அவரால சாகடிக்க முடியல. அவருக்கே பயம் வந்துடுச்சு. இவன் என்னடா இவனை விட்ட, இவன் நாளைக்கு பெரிய பிள்ளை ஆகி அரசனாகி என்ன வந்து தண்டிப்பானோன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவருக்கு பயம் வந்துடுது. ஓகேவா? சோ உனக்கு எங்க இருந்துடா உனக்கு வலிமை வருதுன்னு கேள்வி கேட்கிறார். ஓகே, அப்ப சொல்வாரு, என்னோட வலிமை எங்க இருக்குதோ உங்களுக்கு எவ்வளவு வலிமை இருக்குதோ இந்த ரெண்டு பேர்கிட்ட இருக்கக்கூடிய வலிமை யார்கிட்ட இருந்து வருது தெரியுமா? விஷ்ணு கிட்ட இருந்து தான் வருதுன்னு சொல்வார். இதை கேட்ட பிறகுதான் அவருக்கு கோபம் வருது. ஓகே, எங்கடா இருக்காருன்னு காமின்னு சொல்லிட்டு சொல்வார். ஓகே, சோ நம்ம இந்த ஸ்லோகத்துக்கு நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கலாம். அது அந்த பத்தியத்துல வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சர்வ பூதாத்ம பூதம் என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் ஈ- இது வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்றாங்க. ஈஸ்வர சர்வ பூதானாம் ருத்தேஷ அர்ஜுன திஷ்டதி. ஓகேவா? சோ கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருடைய இருதயத்துல பரமாத்மாவா இருக்காரு, சமமானவாக இருக்காரு. இதனால அவர் என்ன பண்றாரு? யாருக்கு மேலயும் அவருக்கு வந்து பொறாமையும் இல்லை, நட்பும் இல்லை. அவர் ஒரே மாதிரி தான் இருக்கிறாரு. ஓகே, ஆனா சில சமயத்துல பார்க்கும்போது அவர் தண்டிக்கிற மாதிரி தெரியுது. அது எப்படி நம்ம எடுத்துக்கணும்னா, நம்ம பசங்களே இருக்கிறோம். இப்ப நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போல, அப்புறம் வந்து டியூஷனுக்கு போல, சரியா சாப்பிடலன்னா நம்ம அமைதியா இருப்போமா? கண்டிப்போம் இல்லைங்களா? அது மாதிரிதான் தன் குழந்தைய வந்து தப்பு செய்யறவன் வந்து கடவுள் வந்து திருத்துறாரு. அவ்வளவுதான். ஓகேங்களா? சோ எனவே இறைவன் வந்து பாத்தீங்கன்னா பிரசாந்தம் சமதர்ஷனம் என்று விவரிக்கப்படுகிறார். ஓகேவா? ஓகே, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அவர் வந்து பாத்தீங்கன்னா சமநிலையில தான் இருக்கிறார். ஓகே, அவர்கிட்ட பாராபட்சமே இல்லை. ஓகே, 44வது ஸ்லோகம் மாதாஜி. ततस्तौ रक्षसौ जातौ केशिन्यां विश्रवसुतौ रावणकुम्भकर्णक्ष सर्वलोकापदापनौ। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இந்த ஜென்மத்துக்கு பிறகு இந்த 3 ஜெய விஜயன் என்னவா பிறக்குறாங்க? கும்பகர்ணன், ராவணன் கும்பகர்ணனா பிறக்குறாங்க. யாருக்கு பிறக்குறாங்க? கேசினிக்கும் விஸ்ரவன் விஸ்ரவன் அவங்க 2 பேருக்கு பிறக்குறாங்க. கேசினி கேசினி அண்ட் விஸ்ரவன். ஓகேங்களா? அவங்களுக்கு பிறக்குறாங்க. ஓகேவா? சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப ரொம்ப தொந்தரவு செய்யறாங்க. அப்பதான் வந்து ராமர் வரார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 45வது ஸ்லோகம் மாதாஜி. प्रभुजी माताजी यारा படிக்கிறீங்களா? படிங்க படிக்கிறேன். மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே तत्रापि கிருஷ்ண. राघवो भूत्वा न्याहनच्छापमुक्तये रामवीर्यां श्रोष्यसि त्वं मार्कण्डेय मुहात् प्रभो। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா நாரத முனி வந்து இந்த ராமருடைய செயல்கள் எல்லாம் வந்து நீங்க யார் மூலமா கேட்டுக்கிட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும்னு பாத்தீங்கன்னா மார்க்கண்டேயர் முனி மூலமா சொன்னா கேட்டுக்கிட்ட வந்து நல்லதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, யுதிஷ்ட மகாராஜா கிட்ட சொல்றார், இந்த பிராமணனுடைய சாபத்துல இருந்து இங்க விடுவிக்கிறதுக்கோசம் 2வது முறையா இங்க பிறந்தாங்க, அவரை கொல்றதுக்கு ராமச்சந்திர பிரபு வந்தாருன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? 46 படிங்க மாதாஜி. हरे कृष्णा माता जी। पार्वतीपुरम ம் तव अत्र क्षत्रियौ जादौ मातृ सहस्रात्मजौ तव अधुना शाप निर्मुक्तौ कृष्णचक्र अदाम अदाम आसौ। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 3வது பிறவில வந்து இந்த 2 பேர் என்னவா வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய அத்தை பசங்களாவே வந்தாங்க, உறவினர்களாவும் வந்தாங்க இல்லையா? அதாவது சிசுபால தண்டவக்கரனா வந்தாங்க. சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தானா அவரே கொல்றார்.
இப்போ வந்து எந்த ஒரு அவதாரம் எடுத்ததில்லை. இந்த பாயிண்ட் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் 2 இதுல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய விரிவங்கமா வந்தாங்க. வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே நேரா தன்னோட கையில வந்து சிசுபாலனும் தந்தாவக்கரனையும் கொள்றாங்க. அப்புறம் அது ஒரு சிறப்பு. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க இத்தனை ஜென்மத்துல வந்து மியூட் பண்ணிக்கோங்க, ஸ்லோகம் படிச்சுட்டு. ஹரே கிருஷ்ணா. ஆஹ் அவங்க என்ன ஆறாங்கன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இத்தனை ஜென்மத்துல வந்து அசுர குடும்பத்துல பிறந்தாங்க. இந்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னா சத்திரிய குடும்பத்துல பிறக்குறாங்க. சோ கிருஷ்ணருக்கு உறவினராவே இருக்கிறாங்க. அப்புறம் கிருஷ்ணருடைய சொந்த கையால அவர் வந்து என்ன பண்றாரு, சக்கரத்தால அணைச்சு கொள்றாரு. ஓகேங்களா? சோ இவர் அவரா கொல்றதுனால அவர் கையில இருக்கக்கூடிய எஞ்சி இருந்த பாவம் கூட எல்லாமே போயிடுச்சு. போனதுனால இமீடியட்டா அவங்க அவர் உடம்புக்குள்ள போயிட்டாங்க. இது வந்து எல்லாரும் பாக்குறாங்க, பாண்டவர்கள் எல்லாருமே பாக்குறாங்க. அதனாலதான் வந்து யுதிஷ்ட மகாராஜா இந்த கேள்வி எல்லாம் கேக்குறாங்க. சோ இதுதான்ப்பா அவங்க வந்து இறைவனுடைய கூட்டாளி. அதனாலதான் அவன் உள்ள போயிட்டு நுழைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்றாரு. அவர் உடல்ல 2 கலந்தாங்க. 47வது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வைரானுபங்க தீவிரேன ஞானேன ஞானேன சாத்மதாம் நீதௌ புனர் ஹரே பார்சவம் ஜக் மதுர் விஷ்ணு பார்ஷதவ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த கடைசியில பாத்தீங்கன்னா கடவுளுடைய அசோசியேட்ஸ், இந்த 2 கூட்டாளிகள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய வருஷங்களா நிறைய காலமா கடவுளோட என்ன உணர்வோடு இருந்தாங்க, பகை உணர்வை வந்து காத்துட்டு வந்தாங்க இல்லையா? அவருக்கு திருப்தி அளிக்கணுன்றதுக்கோசம் பகைமையோட வாழ்ந்துட்டு வந்தாங்க. நம்ம வந்து தப்பா எடுத்துக்க கூடாது. நம்மளோட தகுதி என்ன, நம்ம எல்லாரும் அவருக்கு நித்திய சேவர்கள், நித்தியமா கைங்கரியம் பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து இங்க ஒன்ஸ் வைகுந்த லோகத்துக்கு வந்தவுடனே அவங்க ஒரிஜினல் பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. ஓகேவா? எப்பொழுதும் கிருஷ்ணரை வந்து நினைச்சிட்டே இருந்தாங்க. தன்னோட வீட்டுக்கு, வைகுந்த லோகம், அவங்களோட வீடு வைகுந்த லோகம் இல்லையா? அந்த வீட்டுக்கு வந்தவுடனே அவங்க மாமூலா மாறிட்டாங்க. ஓகே. ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நிலை பாடு எதுவா இருந்தாலும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, கிருஷ்ணரை தான் நினைச்சிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த லீலைக்கு என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா மௌசல லீலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி வந்து பீஷ்மா வந்து ஆஹ் கிருஷ்ணர் மேல வந்து பார்த்துட்டே இருப்பார் இல்லையா? அவர் வந்து தூய பக்தர் இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னா சிவல்ரி ரசா, அதாவது சண்டையில வரக்கூடிய ரசா. அந்த வார்த்தை டக்குன்னு வர வீர வீர ரசா. ஓகேங்களா? அங்க வந்து வீர ரசா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா மௌசல லீலான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்புறம் 9வது கேண்டோ இதுலயே வந்து படிக்கும்போது லீலா லீலா சக்தின்னு சொல்லிட்டு படிச்சோம் இல்லைங்களா? ஏன்னா லக்ஷ்மி தேவியே போயிட்டு அவரை வந்து சமாதானப்படுத்த மாட்டாங்க. ஸோ இது வந்து கடவுள் விருப்பப்பட்ட பண்ண லீலா சக்தி. இது வந்து பாத்தீங்கன்னா மௌசல லீலான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுடைய சகாக்களுடைய அவர் சண்டை பண்ணி அவங்களுக்கு முக்தி கொடுத்தது. ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரின் உடலுக்கும் நாராயணன் உடலுக்கும் எந்த ஒரு வித்தியாசம் இல்லை. ஓகேங்களா? அது மாதிரி அவர்கள் கிருஷ்ணரின் உடலில் வெளிப்படையாக நுழைந்தாலும் அவர்கள் உண்மையில் விஷ்ணுவின் வாயில் காப்பாளர்களாக வைகுண்ட லோகத்திற்கு மீண்டும் நுழைந்தனர். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் அதுதான் வந்து உடல்ல போகும்போது சாயுஜ்ய முக்தி போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வேற அருவவாதிகள் மாதிரி அந்த ரூபத்திலே இல்லை. அதை விட்டுட்டு வைகுண்ட லோகத்துக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து வீழ்ச்சி அடையாதவர்கள். அருவவாதிகள் வந்து பிரம்ம ஜோதியில கலந்தா கூட வீழ்ச்சி அடைவாங்க. ஏன்னா அவங்க கையில பக்தி இல்லை. ஓகே. 48வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஆ யுதிஷ்டிர உவாச வித்வேஷோ தைதே புத்திரே கதம் ஆசீன் மகாத்மனி ப்ரூர்ஹி மே பகவான் ஏனே பிரஹ்லாதாஸ்யாச் யுதாத்ய மதா. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. மறுபடியும் யுதிஷ்ட மகாராஜா பாருங்க, ரொம்ப ஒரு அழகான கேள்வி கேட்கிறாரு. ஓ ஆண்டவர் நாரத முனிவரே, இந்த இரண்ய கசிப்புக்கு அவனுடைய அன்பான மகன் பிரகலாத மேல வந்து ஏன் இவ்வளோ பகைமை இருந்துச்சு? ஓகேவா? ஏன்னா பிரகலாதர் வந்து யாரு? கிருஷ்ண பக்தர் இல்லையா? கிருஷ்ணரை நம்ம என்ன சொல்றோம்? அச்சுதா. இனி இருக்கு பாருங்க, அச்சுதா இல்லையா? அப்போ வந்து அச்சுதா என்ன வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? என்றுமே வீழாதவர், வீழ்ச்சி அடையாதவர் தான் வந்து அச்சுதா இல்லையா?
ஸோ இந்த பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அச்சுதன் பகவான் கிருஷ்ணர் மேலே எப்பயுமே பற்றுதல் வச்சிருப்பாங்க. அதனால அந்த பக்தர்களை வந்து என்ன பெயர் சொல்றாங்க? அச்சுத ஆத்மா. இங்க அந்த லாஸ்ட் வேர்டு இருக்கு பாருங்க, அச்சுத ஆத்மா. பிரகலாதன் வந்து எப்படியாப்பட்டவன்? அச்சுத ஆத்மா. ஓகே. அந்த கடவுள் மேல அவ்வளோ அளவுக்கு பிரியவனா இருக்கிற மேல இவர் வந்து ஏன் வந்து இவ்வளோ அளவுக்கு பகைமை வச்சிட்டு இருக்காரு? அதுதான் வந்து யுதிஷ்ட மகாராஜாவோட கேள்வி. ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல் காண்டம் வந்து முடியுது. பரமபுருஷர் அனைவருக்கும் சமமானவர். இங்க வந்து பிரபுபதா இந்த அத்தியாயம் முடிக்கிறாரு. ஸோ நம்ம இதை முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து 2வது அத்தியாயம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸ்ரீமத் பாகவதம் 7ஆம் காண்டத்தில் பரமபுருஷர் அனைவருக்கும் சமமானவர் என்னும் தலைப்பை கொண்ட முதல் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுக்கு இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாழ்க. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ ஹரே வாஞ்சா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்லைங்க மாதா, முடிச்சதால சொன்னேன் மாதாஜி. ओके. सो वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्ण माता जी. प्रभु जी. हरे कृष्ण माता जी।